மணப்பாடு திருச்சிலுவை திருத்தலத்தில் 442வது மகிமை பெருந்திருவிழா. உடன்குடி அருகே உள்ள மணப்பாடு கடற்கரையில் இயற்கையாக அமைந்துள்ள மணல் குன்றின் மீது அமைந்துள்ளது திருச்சிலுவை திருத்தலம். மிகவும் பழமையான திருத்தலங்களில் ஒன்றான இங்கு ஆண்டுதோறும் மகிமை பெருந்திருவிழா 11 நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படும். 442வது ஆண்டு மகிமை பெருந்திருவிழா செப்டம்பர் 4ஆம் தேதி தொடங்கவிருக்கிறது. அதிகாலை 4 மணிக்கு பங்கு ஆலயத்தில் முதல் திருப்பலி, காலை 6:30க்கு திருச்சிலுவை திருத்தலத்தில் முன்புள்ள கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டு திருச்சிலுவை ஆசீர் நடைபெறவிருக்கிறது. இந்த திருவிழாவையொட்டி தினமும் காலை மாலையில் திருச்சிலுவை திருத்தலத்திலும் பங்கு ஆலயத்திலும் திருப்பலிகள் நடைபெறவிருக்கின்றன. மாலை 6:30 மணிக்கு பங்கு ஆலயத்தில் ஜெபமாலை, மறையுரை, நற்கருணை ஆசீர் மற்றும் ஒவ்வொரு அமைப்பின் சார்பில் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறவிருக்கின்றன. கொரோனா தொற்று நோய் தடுப்பு நடவடிக்கையாக வெளியூர்களில் இருந்து மக்கள், சுற்றுலா பயணிகள் வர அனுமதி இல்லை எனவும், உள்ளூர் மக்கள் முகக்கவசம் அணிந்து சமூக இடைவெளியை கடைபிடித்து காவல்துறையினர் நடவடிக்கைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து கலந்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏற்பாடுகளை சபை மக்கள், விழா கமிட்டியினர் செய்து வருகின்றனர்.